வடகிழ் பருவ பேச்சுக்காற்றின் காரணமாக மழையை நாங்கள் எதிர்வரும் வாரங்களிலே எதிர்நோக்க உள்ளோம். அந்த வகையிலே மாவட்டத்திலே அதன் காரணமாக ஏற்படக்கூடிய அனர்த்தங்கள் தொடர்பாக அதை எவ்வாறு கையாளலாம் என்பது தொடர்பாக இன்று தொடர்பான பங்குதாரர்களுடன் கூட்டம் இடம்பெற்றது. அதிலே மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற திணைக்கள தலைவர்கள், முப்படையினர் மற்றும் போலீசார் பங்கு பெற்றிருந்தனர். முக்கியமாக இந்த வெள்ள அனர்த்தங்கள் ஏற்படக்கூடிய இடங்களை அடையாளப்படுத்தி வடிகால்களை துப்புரவு செய்தல் மற்றும் வாய்க்கால்களை துப்புரவு செய்தல், அதே போல முக்கியமாக இந்த எதிர்வரும் மாதத்திலே நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலிலே இருக்கின்ற அடையாளப்படுத்தப்பட்ட வாக்களிப்பு நிலையங்கள் ஆபத்துக்கு உள்ளாகக்கூடிய வகையில், வெள்ள அனர்த்தத்துக்கு உள்ளாகக்கூடிய வகையில் அமைஞ்சக்கூடிய வாக்களிப்பு நிலையங்களுக்கான மாற்று ஏற்பாடுகளை அடையாளப்படுத்துதல், அதே போல் உயர்தர பரீட்சை நிலையங்களாக அடையாளப்படுத்தப்பட்ட பரீட்சை நிலையங்களுக்காக ஏதாவது அனர்த்தங்கள் ஏற்பட்டால் அதுக்கான மாற்று ஏற்பாடுகளை செய்தல் போன்ற விடயங்கள் முக்கியமாக கலந்துரையாடப்பட்டது. அதனோடு இரணமடுக்குளம் வான் பாய்வதனால் வருகின்ற வெள்ளத்தினால் ஏற்படுகின்ற வெள்ள அனர்த்தங்களை முக்கியமாக அடைபெற்ற வாய்க்கால்கள், தடைப்பட்ட வாய்க்கால்கள் என்பவற்றை தூர்வார்தல், அதை துப்புரவு செய்த போன்ற விடயங்களும் கலந்துரையாடப்பட்டது.